இருக்கும். அப்புறம் அந்த காஃபை சப்ரஸ் பண்ண நம்ம சொன்ன மாதிரி நெபுலைசர் போய் வச்சுட்டு வரணும். இன்னும் சில பேர் நம்ம ஒரு கேஸ் ஒரு வீடியோ ஒருத்தங்க பேஷண்ட் அனுப்புறாங்க, வீட்டுல 2 மிஷின் டப்பு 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 டப்புன்னு அடிச்சுட்டே இருக்குது. அது வச்சிருந்தாதான் இவங்களால மூச்சு விட முடியும். அந்த மிஷின் ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருது. ஸோ இதோடைய ஹிஸ்டரி நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு லாங் டர்ம் மெடிகேஷன்ஸ் இது எடுக்க எடுக்க லங்ஸ்ல ஃப்ளூயிட் ஃபார்ம் ஆயிடுது. ஃப்ளூயிட் வந்து இந்த சளிதான் அந்த தண்ணியா கெட்ட நீரா ஃபார்ம் ஆகுது. இப்ப எப்படி முதல் நாள் மழை பெய்யும் போது அங்கங்க தண்ணி தேங்கி நிற்கும். அடுத்த நாள் அந்த வாட்டர் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், கால் வச்சு கூட நடக்கலாம், குதிக்கலாம், விளையாடலாம். 2வது நாள் அதே தண்ணி கொஞ்சம் அப்படியே செடிமெண்டேஷன் ஆகும், மண்ணோட கலக்கும், சேரா மாறும். 3வது நாள் சாக்கடையா மாறிடும். 4வது நாள் பயங்கர ஸ்மெல் ஆயிடும். இப்படித்தான் லங்ஸ்ல ஃப்ளூயிட் அக்யூமுலேஷன் ஆகுது. ஸோ ஒன்ஸ் லங்ஸ் ஃபுல்லான உடனே அடுத்து இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்புக்கு போய்